நான் வீடியோ ஆன் பண்ணாம இருந்துட்டேன். பரவாயில்ல. வேற என்ன விளையாட்டு? நான் வீடியோ பாஸ் பண்ணி சரி மற்ற சேனல்ல போடுறேன். மோஸ்ட்லி என்ன பண்ண தெரியுமா, ஒரு கட்டதா இல்லைன்னா வடை கறியில மெதுவடை மெதுவடையோட உருண்டை பண்ணுவாங்கல்ல. இல்ல அது ஒண்ணுதான். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு பெட்டாட்ட வந்து சொல்லிட்டா இப்படி இப்படி நாள சண்டை நடந்தது அப்படி டீலா சொல்ல நல்லா என்னடா சாப்பிட்டா அம்மாச்சி